ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசினல். உங்களான இருக்கும் மெடிசினல் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்ப்ரோலைட் சிரப். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்படுத்தும் முறை இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மெடிசினல் சேனலில். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன பெல் ஐக்கான் அமுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே டே டு டே அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைப்பதற்காக ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு அம்ப்ரோலைட் சிரப்போட மெயினான பயன்களை இப்போ பார்க்க போகிறோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இட் இஸ் ஒன் டைப் ஆஃப் எக்ஸ்பெக்டோரண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது கோலஸ் இந்த இருமல் மற்றும் வந்து அதிகமான இருமல், ரொம்ப இரும்பு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிட்டு அங்கே எரிச்சல் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து குறைப்பதற்காக ஹெல்ப்ஃபுல்லாக இது வந்து அம்ப்ரோலைட் சிரப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். மீன்ஸ் வந்து மியூக்கஸ் அதிகமாக சேர்ந்துச்சுன்னா இது வந்து அந்த மியூக்கஸை வந்து வெளியேற்றுறதுக்கு அந்த கூடிய தன்மை வந்து இந்த ஒரு சிரப்புக்கு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அம்ப்ரோலைட் சிரப்புக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பீடியாட்ரிக் டோஸாகவும் டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இது வந்து மருத்துவர் சார்ந்து தான் எடுக்கணும். மருத்துவர் சாராமல் தயவு செஞ்சு எடுக்கக்கூடாது. வித் ப்ரிஸ்கிரிப்ஷன் மெடிக்கேஷன் தான் இருக்கும் இந்த அம்ப்ரோலைட் சிரப் ஃப்ரெண்ட்ஸ். இது நீண்ட நாட்கள் எடுத்தால் கூட பக்க விளைவுகள் வரது கொஞ்சம் சான்ஸ் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் எத்தனை நாளைக்கு மீன்ஸ் வந்து 14 days எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலே வந்து நீங்கள் கண்டினியூஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைட் எஃபெக்ட்ஸ் எதுனாச்சும் வரதுக்கு சான்ஸ் இருக்கும். அந்த எந்த மாதிரியான பயன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து அதிகமான இரும்பலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி அதிகமாக குறையும். மற்றும் வந்து சளிக்கு வந்து மேக்ஸிமமாக குறைக்குமான்னு பார்த்தீங்கன்னா, சளிக்கு வந்து ஓரளவுக்கு குறையும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப அதிகமாக இது வந்து குறைப்பதற்கான தன்மை வந்து இந்த ஒரு அம்ப்ராக்ஸோலைனில் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இதோட டிரைவ்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பர்டிகுலர்லி ஃபார் காஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் வாங்குங்க. எக்ஸ்பைரி இல்லாமல் வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கோலை சேர்ந்த இரும்பல் எல்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக குறைப்பதற்குரிய தன்மை வந்து இந்த ஒரு சிரப்புக்கு இருக்குது. எடுக்கணும்னா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதிலே வந்து டோசேஜ் இருக்குது. பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ் மீன்ஸ் வந்து 10 வயசுக்கு மேலே இருக்கிற சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் டெய்லியும் வந்து மார்னிங் அண்ட் நைட்டு 5 ml கொடுத்திங்கன்னா போதும். மீன்ஸ் வந்து வித்தின் 4 to 5 days வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து குறையும். ட்ரைஸ் சொல்லியிருக்கிறாங்க, ட்வைஸ் கொடுத்திங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து தூக்கம் எதனாச்சும் வருமானு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதில் வந்து தூக்கம் சார்ந்த எந்த ஒரு வகையான இதுவும் வராது. ஏன் பார்த்தீங்கன்னா இட் இஸ் ஒன் டைப் ஆஃப் ஹிஸ்டமைன் டெரிவேட்டிவ்லையும் இல்லை மற்றும் வந்து செடேட்டிவ் டெரிவேட்டிவ்லையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன்லி தான் எக்ஸ்பெக்டோரண்ட். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து சீக்கிரமாக குறைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட பிரச்சனைகள் எல்லாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிச்சு நம்ம சேனலில். அடுத்ததாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ். இதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நீண்ட நாட்கள் எடுத்திங்கன்னா இதோட சைடு எஃபெக்ட்ஸ் கொமெண்டல் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. சில பேருக்கு ஒத்து வரலன்னா வயிற்று வலி உருவாக்கும், இல்லைனா வந்து அல்சர் உருவாகிறதுக்கு சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாமிட்டிங் சென்சேஷன் உருவாகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும். தலைவலி உருவாகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட டிஸ்கிரிப்ஷன் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சார்ந்த என்ன டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கிற மெடிசினல். தேங்க்யூ.